வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Massey Ferguson 241DI டிராக்டர் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு வேணுங்கிற டிராக்டர் எலிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர், ஜேசிபி, ரொட்டவேட்டர், டிப்பர், கல்டிவேட்டர் சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களையும் சேல்ஸ் பண்ணி கொடுத்துலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Massey Ferguson 241 டிராக்டர்னுடைய மாடல் ஆஃப் த இயர் பார்த்தீங்கன்னா 2001 மாடலுங்க. வண்டியினுடைய நம்பர் ஆஃப் ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா 2 ஓனர் ஆயிருக்குங்க. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லைங்க. வண்டி இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. வண்டியினுடைய டயர் கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்குங்க ரீபெல்ட்டு. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 30% தாங்க இருக்கும் ஒரிஜினல் டயருங்க. வண்டி இன்ஜின், கீர் பாக்ஸ், க்ரௌன் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டியினுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா MF 241 பார்த்தீங்கன்னா 42 ஹெச்பி கேட்டகரியில் வருங்க இந்த வண்டி. இந்த வண்டியினுடைய PTO அவுட்புட் பவர் பார்த்தீங்கன்னா 36 ஹெச்பி PTO அவுட்புட் பவர் கிடைக்குங்க. இந்த வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா 5 கொத்து, 9 கொத்து, ட்ராலி, ரொட்டவேட்டர் எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. 36 கத்தி ரொட்டவேட்டர்லாம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. தென்னந்தோப்பு இந்த மாதிரி பணிக்கு எல்லாமே இந்த வண்டியை பயன்படுத்திக்கலாம். நல்ல இழுவை திறன், நல்ல டீசல் சிக்கனம் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. MF 241, 5245, 1035 இந்த மாதிரி வண்டி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. தேவை இருக்க நண்பர்கள் இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி டிராக்டர் ஏதாவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள்கிட்ட ஏதாவது வண்டி சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாம் உங்களுக்கும் சேல்ஸ் பண்ணி கொடுத்துலாம் நண்பர்களே. இந்த வண்டியினுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க. டிஸ்கிரிப்ஷனை ஃபுல்லாக பார்த்துட்டு வண்டி தேவை இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நேரில் வந்து வண்டி ஓட்டி பார்த்துட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் நீங்கள் யாராவது MF 241 டிராக்டர் வச்சுருந்தீங்கன்னா வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸ், டீசல் மைலேஜ் எப்படி இருக்குது என்னங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வண்டியை வாங்கலாம்னு நினைக்கிறவங்க உங்கள் கமெண்ட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க வண்டி எப்படி என்னங்கிறத. தேவை இருக்கவங்க வாங்கி பயன்படுத்திக்கோங்க. நன்றி நண்பர்களே. மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.